ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா கிரில் ஃப்ரை, அதுக்கப்புறம் பன்னீர் கீ ரைஸ். அது இப்போ வந்து பன்னீரை கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சீரக பொடி, அதுக்கப்புறம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஜீரக சம்பா போட்டு வெங்காயம் கட் பண்ணிட்டு பச்சை மிளகா நீட்டாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். அது இப்போ நம்ம வந்து தேங்காவை நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சிக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். இப்போ வதங்கிட்டு பச்சை மிளகா போட்டணும். பச்சை மிளகா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டணும். அரிசி போட்டு அப்படியே டம் போட்டு அதுக்கப்புறம் பன்னீர் கிரில் ஃப்ரை பண்ணிடலாம். வாங்க ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எடுத்து அப்படியே பன்னீர்லாம் வேக வைக்கணும். நாங்கள் எப்படி போட்டிருக்கோம் நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வேக வைக்கணும். அது மேலே நம்ம வந்து பட்டர் இது தடவணும். ஓகேவா? இப்போ எல்லாம் தடவிட்டு அப்படியே பன்னீர் ரைஸ் ரெடி. செம்மையாக இருக்கு.